வணக்கம், நான் டாக்டர் கனிமொழி பேசுகிறேன். ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் விக்கல். சிலர் வேக வேகமாக அவசரமாக சாப்பிடும்போது விக்கல் அதிகப்படியாக வர ஆரம்பிக்கும். சிலர் காரமான உணவு வகைகள் எடுத்துக்கும் போது திடீர்னு விக்கல் வர ஆரம்பிக்கும். சிலர் மதுப்பழக்கம் இருக்கிறவங்க, சோடா வகைகள் அதிகமாக குடிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே திடீர்னு விக்கல் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி விக்கல் வர டைமில் வீட்டில் அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சாதம் ஒரு உருண்டையாக எடுத்துகிட்டு தொண்டையில் வச்சு உள்ளுக்கு வச்சு முழுக சொல்லுவாங்க. அப்போ உடனே விக்கல் நின்றுடும் அப்படின்ட்டு. சிலர் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா, நல்லா மூச்சு காற்றை உள்ளுக்கு நல்லா வேகமாக இழுத்து அவங்களால முடிஞ்ச வரைக்கும் அந்த மூச்சு காற்றை வெளியே விடாமல் உள்ளுக்குள்ளே ஹோல்ட் பண்ணி வைக்கணும். கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷமோ அவங்களால எந்த அளவுக்கு கண்ட்ரோல் உள்ளுக்கு ப்ரீத்திங்கை பண்ண முடியுதோ அவ்வளோ நேரம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு மூச்சு காற்றை வெளியே விடுவாங்க. அது மாதிரி பண்ணும்போதும் சில டைம் இந்த விக்கல் தானாகவே சரியாயிடும். சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முழுக்க கூட விக்கல் கண்டினியூஸாக வந்துட்டே இருக்கும். என்ன பண்ணாலும் சுடு தண்ணி குடித்தாலும் ஜீரக தண்ணி குடித்தாலும் எது பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா அந்த விக்கல் கண்ட்ரோலே ஆகாது. ஸோ அவங்களுக்கு தான் நான் இப்போ சொல்ல போகிற டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயிலிறகை நம்ம விளக்கில் காமிச்சு அதனோட சுட்ட சாம்பல் இருக்கு இல்லையா, அது ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் ஒரே ஒரு ஏலக்காய், உள்ளுக்கு இருக்கிற விதை, இது எல்லாத்தையுமே நல்லா பொடி பண்ணி 1 ஸ்பூன் தேனில் நீங்கள் குழப்பி உள்ளுக்கு சாப்பிடும்போது கண்டிப்பாக இந்த விக்கல்ல இருந்து ஒரு முழுமையான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும். சிவம் மருத்துவமனை, ஆரோக்கியமே வரம்.